ஸோ நம்ம இந்த வீடியோவில் மானிட்டர் ஃபாக்ஸின் மானிட்டர் அன்பாக்சிங் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ சாரி, என்னால் ஒரே வீடியோவாக போஸ்ட் பண்ண முடியல. ஸோ சம் ப்ராப்ளம்ஸால் ஒரே வீடியோவாக போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மானிட்டர் ஆன் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் நல்லா தான் இருக்குது. ஸோ சின்னதாக பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்இடி லைட்டு சின்னதாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். சின்னதாக நோட்டிஃபிகேஷன் எல்இடி லைட்டு. ஸோ ஆனில் இருக்கா, ஆஃபில் இருக்கா. ஸோ க்ரீன் கலரில் எரியுது ஆன் ஆக சொல்ல. ஸோ ஆஃப் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு ரெட் கலரில் ஷோ ஆகுது. ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா ஒரு பேசிக் மானிட்டர். இது ஒரு பேசிக் மானிட்டர். ஸோ பார்த்திங்கன்னா பட்டன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆன் ஆஃப் பட்டன், பிரைட்னஸ், ஸோ கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே இங்கே பட்டன் இருக்குது பார்த்துங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம பேக் சைடு பார்த்துருக்குறோம். ஸோ இது VGA போர்ட்டு மட்டும்தான், HDMI போர்ட்டு வராது. ஏன்னா இது ஒரு பேசிக் மானிட்டர். ஸோ இந்த மானிட்டர் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேசிக்காக எனக்கு ஒரு மானிட்டர் சொல்லுங்கள், அமௌண்ட்டு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டர் பெஸ்ட்டாக இருக்கும். 1 இயர் வாரண்ட்டியோடு வருது, 1 இயர் வாரண்ட்டியோடு தராங்க. ஸோ பெஸ்ட்டு ஒரு பேசிக் மானிட்டர்னால் தாராளமாக ஃபாக்ஸின் வாங்கலாம். உங்களுக்கு அமௌண்ட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். ஸோ இது MRP பார்த்திங்கன்னா 4250 போட்டிருக்கிறாங்க. ஸோ 4280. ஸோ பாருங்கள். ஸோ